வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளேஸ்லர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் இன்னைக்கு கஸ்டமர் அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். எந்த கஸ்டமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. அங்கேருந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த பார்சல் கையில் கிடைச்ச உடனே சூப்பராக அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறாங்க. சையது பாக்ஸ் காமிச்சிருக்கிறாங்க, முன்னா காமிச்சிருக்கிறாங்க, ரூபி காமிச்சிருக்கிறாங்க. அந்த வாங்கின ஐட்டங்கள் ஒன்றுனா அப்படியே எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் பாக்ஸ் எடுத்து காமிக்கிறாங்க. அப்படி தலையில் இருந்தாலும் அப்படி ரஜினி ஸ்டைலில் அப்படி ஒத்த கைட்டு அப்படி திருப்பிட்டு காமிக்கிறாங்க. செம்ம ஸ்டைலிஷ் மேடம். அடுத்து பவர் பிராண்ட் எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒயிட் ப்ரோக்கன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லாமே வெள்ளை கலரில் உள்ள ஐட்டங்கள் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அதுதான் அவங்களுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ட்ரையாங்கிள், மினி ட்ரையாங்கிள், பிக் ட்ரையாங்கிள் கேட்டிருந்தாங்க. அந்த ஐட்டங்கள் அது எல்லாமே மினி கிட்கட் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒயிட் கலரில் உள்ள பின்னாடி இருக்கிறது பிக் சேல் ஸ்டோன் ஒயிட் கலர், அதுதான் எடுத்து வச்சு காமிக்கிறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி. அட்டகாசமாக ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. கையில் பார்சல் கிடைச்ச உடனே சிப்ஸ் ஐட்டங்கள், குரூஸ் ஐட்டங்கள், மினி சேல் ஸ்டோன் அந்த ஐட்டங்கள் பார்சல் கையில் கிடைச்ச உடனே சூப்பராக அன்பாக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நம்ம கஸ்டமர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மேடம் இப்போ ஒன்றா எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். கியூபிக்கல் பார் ஒயிட் கலரில் உள்ள ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த ஐட்டம் எடுத்து காமிக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது சிப்ஸ், ஒயிட் சிப்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவுமே எடுத்து வைக்கிறாங்க. கியூபிக்கல் பார் சிப்ஸ். கியூபிக்கல் பார் பார்த்திங்கனாக்கா நம்ம பென்சிலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது சிப்ஸு அந்த கவரில் இருந்து எடுத்து வைக்கிறாங்க. க்யூப்ஸ் ஐட்டங்கள் கிடச்சிருந்தது, அதுவுமே அவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, எடுத்து வைக்கிறாங்க. எல்லாமே நல்லா உடையாமல் சூப்பராக போய் சேர்ந்துருக்கு. கொண்டு போய் டெலிவரி சேர்த்தவங்களுக்கு நன்றி சொல்லணும். நம்ம கையில் கிடைச்ச உடனே அட்டகாசமாக நம்ம கஸ்டமர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம சேனல் பார்க்குறவங்க என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அழகாக மேடம் எடுத்து வச்சு காமிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்க மேடம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. பிக் கிட்கேட் ஒயிட் கலரில் உள்ளது தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. மினி சேல் ஸ்டோன் ஒயிட் கலர் நம்மகிட்ட உள்ளது. குரூஸ் கோடு போட்டால் குரூஸ், அப்படி இல்லைன்னா சிப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐட்டம் ஒயிட் கலரில் தான் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அதில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட் என்னன்னு சொல்லிட்டு கூகுள் பே நம்பர் கொடுத்துருந்தேன். கூகுள் பேயில் பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. ஏற்கனவே பேக்கிங் வீடியோ போட்டிருந்தோம் அவங்களுக்கு. கையில் பார்சல் கிடைச்ச உடனே இப்போ அன்பாக்சிங் பண்ணி அனுப்புகிறாங்க. மினி கிட்கட், பெரிய கிட்கட் பார்த்தீங்க. இது வந்து மினி கிட்கட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் மினி கிட்கட். அந்த ரெண்டு இது சேர்ந்து ஒரே இதாக இருந்துச்சுன்னா, லாங்காக இருந்துச்சுன்னா பிக் கிட்கட், பாதியாக இருந்துச்சுன்னா மினி கிட்கட்னு சொல்கிறது. அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பெரிய சேல் ஸ்டோன் ஒயிட் கலரில் வருது. எவ்வளோ லென்த்து, எவ்வளோ சைஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ரோக்கன்ஸ், ஷேப்லெஸ் ப்ரோக்கன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. சிப்ஸ் வந்து இருக்குது, எடுத்து காமிக்கிறாங்க. ப்ரோக்கன்ஸ், சிப்ஸ் அந்த ஐட்டங்கள் தான் எடுத்து காமிச்சிருக்கிறாங்க மேடம். எஃபோர்ட் எடுத்து அந்த ஒவ்வொரு கவரையும் முதல்ல வெளியே எடுத்துகிட்டு திரும்ப அதுக்கப்புறம் மற்ற கவர்கள் எடுத்து வச்சு சிப்லா கவரை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து காமிச்சிட்ருக்காங்க மேடம். ட்ரையாங்கிள், மினி ட்ரையாங்கிள் அண்டு பிக் ட்ரையாங்கிள் ரெண்டுமே ஒயிட் கலர் கேட்டிருந்தாங்க. இதுதான் பெரிய ட்ரையாங்கிள். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பெரிய சமோசா அப்படி சொல்லிடுவாங்க நம்ம. பெரிய சமோசா, குட்டி சமோசா அந்த இருக்குது. க்யூப்ஸ் இருக்குது. குட்டி சமோசாவை அந்த மொத்தம் ஒரே கையில் அள்ளிட்டாங்க பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் வாங்கன்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் லைனில் நிற்க வச்சுட்டாங்க. சூப்பராக ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிற்பாங்கல்ல, அப்படி ஒன்று போல் யூனிஃபார்ம் அவங்க கிளாஸ் பக்கத்தில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லார் பக்கத்துலையும் கரெக்டாக போய் நின்ட்டாங்களா. 2 குரூஸு, கிட்கட்டு அதை பிளேட்டில் அழகாக எடுத்து வச்சு அப்படி ரசித்து எடுத்துருக்குறாங்க மேடம். ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.